இந்த வீடியோவில் நம்ம KFC ஸ்டைலில் கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். மேரினேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கன் பீஸுகளை டெண்டரிங் பண்ணிக்கலாம். ஏன்னா KFC சிக்கனோட ஸ்பெஷாலிட்டியே வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். உள்ளே ஜூஸியாக இருக்கிறதுக்கு காரணம் நாம் டெண்டரிங் பண்ணுறது தான். டெண்டரிங் பண்ணுறதுக்கு வாட்டர் அல்லது பட்டர் மில்கில் சால்ட் ஆட் பண்ணி ஒரு 1/2 hour ஊற வச்சுக்கணும். நான் இங்கே பட்டர் மில்க் தான் எடுத்திருக்கேன். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி சிக்கனில் அதிகமாக சதை இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கீறி விட்டு ஊற வைக்கணும். ஊற வச்ச சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்காக இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள், குருமிளகுத்தூள், சோயா சாஸ், வினிகர், டொமேட்டோ சாஸ், சால்ட், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்து சிக்கனில் எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு 1/2 hour ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது பிரெட்டிங் ப்ராசஸ். அதுக்கு ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக அரிசி மாவு, அப்புறம் மிளகாத்தூள், குருமிளகுத்தூள், சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்க மாவில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட் கோட்டிங் மட்டும்தான். இதே மாதிரி மற்ற எல்லா சிக்கன் பீஸுகளையும் மாவில் கோட் பண்ணி வச்சுக்கலாம். கோட் பண்ணும்போது மாவை அப்பப்போ இந்த மாதிரி சலிச்சுக்கிட்டு அதில் இருக்கிற கசடையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட் கோட் பண்ணி வச்ச சிக்கனை ஐஸ் வாட்டரில் ஒரு 3-5 செகண்ட் டிப் பண்ணி மறுபடியும் மாவில் போட்டு கோட் பண்ணணும். இந்த முறை கோட் பண்ணும்போது சிக்கன் கையில் படாத மாதிரி மாவுக்குள்ளேயே வச்சு நல்லா அழுத்தி கோட் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு அழுத்தி கோட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிரஸ்ட் ஃபார்ம் ஆகும். இந்த கிரஸ்ட் தான் KFC சிக்கனுக்கு crispiness கொடுக்கும். கோட் பண்ண உடனே ஆயில் ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம பேட்சாக கோட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் உள்ள நல்லா வேகும். ரெண்டு சைடும் ஒரு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நல்ல கிறிஸ்பியான ஜூஸியான KFC சிக்கன் ரெடி.